பல எதுக்கு இப்படி ஓபன் ஓடிட்டு இருக்கீங்க? எங்க Marked a location. கார் எடுத்துட்டு போலாமே. பலா முடிஞ்சதா? சூப்பர். ஏறலாமா? இன்னொரு கீழ இருக்காங்க. இந்த பேரி போன மேட்ச் இல்லையே இவருக்கு. இவரு அண்ணா இவரு வேற வாய்ஸ போட்டு விட்டுறாரு. நம்ம வாய்ஸ் நமக்கு நீங்க 2 பேரும் தான். ஃபைட் எடுத்து இருக்காங்க. அங்க வர ஓபன்ல. ஏன் டக்கு டக்குன்னு உள்ள போறாரு இவரு? அடிச்சாதான் நான் நடந்துட்டு இருக்கான். Watch out. கேன்சல் கொடுத்துட்டு எடுக்கலாம்ல. நான் அது நம்ம இல்ல. ஒரே கீழ இன்னொரு வரான். அடுத்து போடா மாடினா. படுத்து. நீ என்னடா பண்ற? சூப்பர். அவன பாத்தீங்களா? வேற லெவல். பெரிய ஆட்டம்.